வணக்கம். நாங்கள் இன்றைக்கு கீரை புட்டு செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்களேண்டா இங்கால எல்லாம் கீரை குருணியாக வெட்டி வச்சுருக்கு. அவித்த கோதுமை மாவை ஒரு குழையல் வச்சுருக்கிறோம். இதை நீத்துப்பட்டியில் நாங்கள் அவிச்சிட்டு திரும்ப தான் இதில் சேர்த்து கொள்ளணும். இது பார்த்தீங்களேண்டா தக்காளிக்காய் குருணியாக வெட்டி இருக்குது. இதுக்கு பதிலாக நாங்கள் பூசணிக்காய், கத்தரிக்காய் அப்படி சில விஷயங்களையும் நாங்கள் இதுக்கு சேர்த்து கொள்ளலாம். பச்சை மிளகாய், வெங்காயம் சரிதானே எல்லாத்தையும் நாங்கள் இதோடு சேர்த்து குழச்சிட்டு அடுப்பில் வச்சுட்டு ஒரு இறால் அவிச்ச இறாலும் அதில் சேர்த்தா சும்மா செமையாக இருக்கும். இது பார்த்திங்களேண்டா அவிச்சு வச்சுருக்கிற இறால். இது எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்டா செமையாக இந்த கீரை புட்டு வரும். சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு ஒரு சொதியும் வச்சா இன்னும் செமையாக இருக்கும். ஓகே பாருங்கள் கீரை புட்டு ரெடி சரிதானே. அப்போ இனி நாங்கள் செமையாக சாப்பிட்டு கொள்ளலாம் இந்த கீரை புட்டை.